தேங்க்ஸ் அ லாட். எத்தனை தடவை சொன்னாலும் பத்தாது. A real friend remains a friend forever. உண்மையாக சொல்லணுன்னா எங்களுக்கு வர மோஸ்ட் ஆஃப் த ஆர்டர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து தான். இந்த ஆர்டரும் ஏற்கனவே எங்ககிட்ட ஆர்டர் பண்ணியிருந்த ஒரு ஃப்ரெண்டு தான். பட் திஸ் டைம் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு 5 inches ஹார்ட் ஷேப்பில் பீச் தீமில் அவங்க ஃபோட்டோ வச்சு கேட்டிருந்தாங்க. பட் அவங்க ஃபோட்டோவை வீடியோவில் தெரியாமல் ப்ளர் பண்ணிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஹியர் இஸ் த ரிசல்ட். கண்டிப்பாக எங்களோட ப்ரீவியஸ் ஒர்க் நல்லா இருக்க போய் தான் எங்களுக்கு ஆர்டர்ஸ் வருதுன்னு நாங்கள் நம்புகிறோம். எங்களை அவங்க நம்புகிறாங்க. நாங்கள் அவங்க நம்பிக்கையை காப்பாற்றுற மாதிரி எங்ககிட்ட கேட்ட மாதிரியே பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களும் நம்பி உங்களோட ஆர்டர்ஸை கொடுக்கலாம். ஒன்ஸ் அகெயின் DM ஃபார் மோர் டீட்டெயில்ஸ் டூ ஃபாலோ அவர் பேஜ். பயோவில் யூடியூப் லிங்க் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். தேங்க்யூ, டேக் கேர் அண்ட் பாய்.